ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 days லெவல் 1ல இருக்கோம். அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது 11வது அத்தியாயம் பார்க்க போறோம். இருக்க மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. அதுல நம்ம இன்னைக்கு 11வது அத்தியாயம் பார்க்க போறோம். விஸ்வரூப சந்தர்ஷன யோகம், அதுதான் நம்ம பார்க்க போறோம். பிரபஞ்ச வடிவம், அதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது. சரிங்களா? விஸ்வரூபம் அப்படின்றது இந்த ஜட உலகத்தை பகவானோட ரூபத்துல பாக்குறது விஸ்வரூபம். இந்த ஜட உலகம் என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும், பகவானோட ரூபத்துல பார்க்கணும் அப்படின் போது அது விஸ்வரூபம் அப்படின்றது. நேத்திக்கு அத்தியாயத்துல 10வது அத்தியாயத்துல பகவான் சொல்லியிருப்பாங்களா, என்னோட சக்திகள்ல ஒரு துளியின் மூலியமா இந்த உலகத்தை தாங்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. இந்த உலகம்னா ஜட உலகங்களை தாங்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா. அப்ப அர்ஜுனர் அந்த சக்தியோட ரூபத்தை நான் பார்க்கணும் அப்படின்றத கேட்டிருப்பாங்க. உடனே பகவான் அவங்களுக்கு விஸ்வரூபத்தை காமிப்பாங்க. சரிங்களா? இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம பகவானை பார்க்க முடியாது இல்லைங்களா. ஏன்னா இந்த 5 புலன்கள் இதெல்லாம் ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இல்லைங்களா. இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயம்னும் போது அதை வச்சு நம்மளால என்ன பண்ண முடியாது, பகவானை உண்மையான தாத்பரியத்துல நம்மளால பார்க்கவோ அடையவோ முடியாது. அப்ப அதுல என்னென்ன குறைகள் இருக்கு நமக்கு பொதுவா லிவிங் என்டிட்டிஸ்கே, ஹியூமனுக்கு மட்டும் இல்லாம லிவிங் என்டிட்டிஸ்க்கு என்ன குறைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பயுமே நம்பன்றது ஆத்மாக்கள் தான், வெறும் மனிதர்கள் மட்டும் குறிக்கிறதுன்றது இல்ல, எல்லாரையுமே ஆத்மாக்கள், அது பறவைகள், விலங்குகள், மரங்கள் எல்லாமே. சரிங்களா? அப்படிங்கும்போது முக்கியமான கொஞ்சம் மனிதர்களுக்கு மட்டும் அந்த இன்டெலிஜென்ஸ் அதிகம். அவங்க என்ன பண்ணணும், பக்தி மார்க்கத்துக்கு இந்த பிறப்பு சுழற்சியை முடிக்கணும். அந்த ஒரு நிலைப்பாடு மனித பிறவில மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். சரி, இப்ப லிவிங் என்டிட்டிஸ்க்கு எதனால அந்த மாதிரி நம்மளால பகவானை பார்க்க முடியறது இல்ல, ஏன் புரிஞ்சுக்க முடியறது இல்ல, ஏன் அடைய முடியறது இல்ல அப்படின்னு பார்த்தா, ஏன் வேதங்கள் ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் நம்மளால சரியான முறையில புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா, நமக்கு 4 குறைபாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க ஆன்மீகத்துல. சரிங்களா? என்ன அந்த குறைபாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, டிஃபெக்டிவ் சென்சஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த புலன்கள் இருக்கு இல்லைங்களா, அது நமக்கு சரியான இன்ஃபர்மேஷன்ஸை கொடுக்காது. நம்மளும் இந்த உலகத்துல வாழ்க்கை வாழறோம், எல்லாத்துலயும் எனக்கு சரியான புரிதல் இருக்கு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமானா கிடையாது இல்லைங்களா. எதுலையுமே கொஞ்சம் ஒரு குழப்பம் இருக்கவே தான் செய்யும், சரியா தப்பா அப்படின்றது. சரிங்களா? அதே மாதிரி இந்த புலன்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த புலன்களை வச்சு நம்ம சரியான வகையில ஒரு ஒரு விஷயத்த நம்மளால, இந்த ஜட உலகத்துல உள்ள விஷயத்தையே நம்மளால சரியான முறையில நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த ஜட உலகத்திற்கு அப்பாற்பட்ட பகவானை நம்மளால இந்த புலன்களை வச்சு புரிஞ்சுக்க முடியாது. சரி, எக்ஸாம்பிளுக்கு என்ன பார்ப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, புலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாக்கு. அது இப்ப நம்ம ஒரு ஆரஞ்சு பழம் இருக்கும், அந்த ஆரஞ்சு பழத்தை நம்ம லெமன் சாப்பிட்டுட்டு ஆரஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ஆரஞ்சு பழம் இனிப்பா இருக்கும் இல்லைங்களா. அதே ஆரஞ்சு பழத்தை சக்கரை சாப்பிட்டோம்னா புளிப்பா இருக்கும். அப்ப அந்த ஆரஞ்சு பழத்தோட உண்மையான சுவை நம்ம நாக்கு நமக்கு சொல்லுதானா இல்ல இல்லைங்களா. அப்ப எலுமிச்சம்பழம் சாப்பிடும்போது ஆரஞ்சு சாப்பிடும்போது அது இன்னும் ஸ்வீட்டா இருக்கும். ஆனா சர்க்கரைக்கு அப்புறம் ஆரஞ்சு சாப்பிடும்போது அது புளிப்பா இருக்கும். அப்ப நம்ம நாக்கு சரியான சுவை நமக்கு சொல்றது இல்ல. அதே மாதிரி கண்ணும் பாத்தீங்கன்னா, கயிறு பாம்பா காமிக்கும், பாம்பை கயிறா நமக்கு சொல்லி கொடுத்துரும் இல்லைங்களா. அப்ப புலன்கள் அது எல்லாமே என்னன்னா ஒரு சரியான ஒரு விஷயத்த நமக்கு சொல்றது இல்லைன்றது. அப்புறம் இல்யூஷன் சொல்லுவாங்க, ஒரு மாதிரி புரிதல் இல்லாத ஒரு நிலைப்பாடு. அதுக்கு என்ன எக்ஸாம்பிள நம்ம பார்ப்போம்னா, இந்த காணல் நீர் சொல்றாங்க இல்லைங்களா. அந்த ரோட்ல நம்ம போயிட்டே இருப்போம், வெயில் காலத்துல தூரத்துல தண்ணி இருக்கிற மாதிரியே தெரியும், ஆனா கிட்டக்க போக போக தண்ணி இருக்காது இல்லைங்களா. அந்த ஒரு புரியாத நிலை. அதுவும் இல்லாம இன்னொன்னு, இங்க நம்ம பூமியில இருந்து சூரியனை பாக்குறோம், சூரியன் எப்படி இருக்கு, சின்னதா இருக்கு. அதுதான் அந்த சூரியனோட அளவு அப்படின்னு நினைச்சு நம்ம இருந்துட்டோம்னா அது நமக்கு ஒரு புரிதல் இல்லை இல்லைங்களா. அதே சூரியன் எவ்வளவு பெருசு, இந்த பூமியோட ரொம்ப பெருசு, ரொம்ப வெப்பம் அதிகம் இல்லைங்களா. ஆனா நம்ம இங்க இருந்து பார்க்கும்போது எப்படி தெரியுது, ரொம்ப குட்டியா ஒரு ரவுண்டா ஒரு பொருளா தெரியுது. அப்ப நமக்கு அந்த புரிதல் இல்லாத ஒரு நிலைப்பாடும் நமக்கு இருக்கு. அதுக்கப்புறம் சீட்டிங் ப்ரொஃபன்சின்னு சொல்லுவாங்க, ஏமாற்றும் குணம் உண்டு. சரிங்களா? ஆத்மாக்களுக்கு, அது முக்கியமா மனிதர்களுக்கு ஏமாற்றும் குணம் உண்டு. அப்படி ஏமாற்றின உடனே அதை என்ன பண்ணுவாங்கன்னா, கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அதை மறைக்கிற குணமும் இருக்கும். சரிங்களா? அப்போ கமிட்டிங் மிஸ்டேக், அப்புறம் சீட்டிங் ப்ரொஃபன்சி, தப்பு பண்ற நிலைப்பாடு. ஏன்னா இது வரைக்கும் யாருமே நான் எந்த தவறுமே செஞ்சதில்லை, எந்த தப்புமே செஞ்சதில்லைன்னு சொல்லவே முடியாது இல்லைங்களா. அப்ப அது இயல்பாவே நம்ம கிட்ட உண்டு. அதை மறைக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணிடுவோம், அதுல நம்ம சீட் பண்ண ஆரம்பிப்போம் இல்லைங்களா. அப்ப இந்த மாதிரி குணங்கள்லாம் இயல்பாவே மனிதர்கள்கிட்ட இருக்கிறதுனால
இந்த இந்த ஒரு விஷயத்தை இந்த டிஃபெக்டை வச்சு நம்மளால இந்த ஜட உலகத்தையே நம்மளால சரியா புரிஞ்சுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நம்மளால உயர்ந்த பகவான் தெய்வீகமான நிலைப்பாட்டுல இந்த புலன்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கிற பகவானை புரிஞ்சுக்க முடியும்னா முடியாது இல்லைங்களா? அப்ப பகவானை பார்க்கவோ புரிஞ்சுக்கவோ அடையவோ வேணும் அப்படின்னா நமக்கு தூய பக்தி தான் மார்க்கம். இந்த புலன்களுக்கு அப்பாற்பட்ட விஷயம் பக்தி. அப்பதான் நம்ம அந்த புலன்கள் ஜட உலகத்துக்கு அப்பாற்பட்ட பகவானை நம்மளால அடைய முடியும் அப்படின்றதாங்க தாத்பரியம். அப்ப பக்தி தான் அதோட மார்க்கமா நம்ம பாக்குறோம். இப்ப விஸ்வரூப தரிசனத்தையும் அர்ஜுனரால இயல்பா பார்க்க முடியாது. பகவான் அவங்களுக்கு ஞான திருஷ்டி கொடுப்பாங்க. அதன் மூலியமா அவங்க என்ன பண்ணுவாங்க, பகவானோட ஸ்வரூபத்தை நல்லபடியா தரிசனம் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப பிரபஞ்ச வடிவம் அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போது விஸ்வரூப சந்தர்ஷன யோகம். இது இன்னொரு விஷயம் என்னன்னா, பொதுவா பகவானுக்கு ரூபம் அப்படின்னு பார்த்தோம்னா கிருஷ்ணர் இது ஷியாமசுந்தர் ஃபார்ம் இல்லைங்களா? நல்ல குழல் கையில வச்சுக்கிட்டு 3 பெண்டு வச்சுக்கிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அதை ஷியாமசுந்தர் ஃபார்ம் சொல்லுவோம். அது ஒரு ரூபம். இன்னொன்னு என்னன்னு பார்த்தோம்னா இந்த 400 ஃபார்ம்ல நாராயண ஸ்வரூபத்துல இருப்பாங்க, பெருமாள் மாதிரி இல்லைங்களா? அந்த ஒரு ரூபம். இன்னொன்னு விஸ்வரூபம். இதுல பக்தர்களுக்கு எது ரொம்ப பிடிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா நாராயண ஸ்வரூபம், அதுக்கப்புறம் பகவானோட கிருஷ்ண ரூபம். இதுதான் சரிங்களா? ஏன்னா இதுலதான் நம்ம கிருஷ்ண பக்தின்றது அன்பை வெளிப்படுத்துற தாத்பரியம் இல்லைங்களா? அப்ப இந்த ரெண்டுத்தையும் தான் பிரதானமா பக்தர்கள் விரும்புவாங்க. விஸ்வரூபம்ன்றது எப்படி இருக்கும், பிரம்மாண்டமா கொஞ்சம் பயமா இருக்கும் இல்லைங்களா? அப்ப இது எதற்காக பகவான் காமிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சில மனிதர்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா, பகவான்லாம் யாரும் கிடையாது, உயர்ந்த சக்தின்லாம் எதுவும் கிடையாது, பூமி பாட்டுக்கு அது பாட்டுக்கு எது உருவாகி இயங்கிட்டு இருக்கு அவ்வளவுதான் அப்படின்ற மனநிலைப்பட்டு இருப்பாங்களா? அப்ப அவங்களுக்கு தெரிய வைக்கிறதுக்காக உயர்ந்த சக்தி இருக்கு அப்படின்னு தெரிய வைக்கிறதுக்காக விஸ்வரூபத்தை பகவான் காமிப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க பக்திக்கு வருவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு. அது மாதிரி எல்லாருமே பொதுவா ஆத்மா என்பதே விஸ்வரூபத்துல பகவான் மேல ஒரு பிரம்மாண்டம், அதுல ஒரு பயத்தோட கலந்த பக்தி. அதுக்கப்புறம் நாராயண சுரூபம் சரிங்களா? ஐஸ்வர்ய பக்தி. அதுல என்ன நிறைய பகவான்கிட்ட அந்த ஐஸ்வர்யங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த ஒரு பக்தியோட அவங்க வழிபாடு பண்ணுவாங்க. அதே கிருஷ்ணர் அப்படின்போது பிரேம பக்தி சரிங்களா? ஏன்னா அதுல பகவான்கிட்ட தன்னோட முழுமையான அன்பை வெளிப்படுத்துவாங்க. கோபா கோபீஸ், அப்புறம் யசோதா அம்மா, அந்த மாதிரி எல்லாரும் தன்னோட அன்பை வெளிப்படுத்துறது பிரேம பக்தி அப்படின்றது சரிங்களா? இப்ப நம்ம விஸ்வரூப தரிசனம் தான் பார்க்க போறோம். என்னென்னது ஸ்லைட்ஸோட நம்ம பார்த்துடலாம். ஹரே கிருஷ்ண துர்கா மாதாஜி, மங்களச்சரண் வாசிச்சிடலாங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் மாதாஜி. கீதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी ना प्रणाम माता जी. हरे कृष्णा माता जी, प्रणाम माता जी. हरे कृष्णा वासिंग माता जी, मंगलाचरण. ओके माता जी. हरे कृष्णा. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञान तिमिरानन्दस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयरूप कदा मह्यं ददाति स्वयपदान्तिकं. वन्दे अहं श्री गुरोः श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं चाक्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सगगण ललिता श्री विशाखां च. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशे गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. पाञ्चकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरविषे नमः. नमः गुरुवे गौरचंद्राय राधिकाय तथालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुपताय कृष्ण पृष्ठाय भूतले
श्रीमते भक्तिवेदान्त स्वामी इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी वासाक्ति देशतारिणे। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், நம்ம வந்து அத்தியாயம் 10 சுருக்கம் அது பார்த்துட்டு ஹரே கிருஷ்ணா இன்னைக்கான அத்தியாயம் 11 பார்க்கலாம். நேத்துக்கு அத்தியாயம் 10 சுருக்கம் என்னன்ற பார்த்தலாம். நேத்துக்கு நம்ம பகவானோட மகிமைகள் பார்த்தோம் இல்லைங்களா? அத்தியாயம் 10ல அதுல என்னென்ன பார்த்தோம்? கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர் அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரிங்களா? அப்ப தேவர்களும் ரிஷிகளும் கூட பிவல்டட் ஆயிடுவாங்க அப்படின்றத பார்த்தோம். ஆனா எல்லாருக்கும் ஆதாரமானவங்க, சோர்ஸ், சர்வ காரண காரணம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிட்டோம். தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். சதுர்ஸ்லோகில நம்ம தூய பக்தி தான் சிறந்தது அப்படின்றத நம்ம பகவத்கீதையின் சாராம்சமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். யாருக்கு பண்ணணும்? பகவானுக்கு பண்ணணும் அப்படின்றத நம்ம எப்படி பண்ணணும் இந்த விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்சநிலையை ஏற்றுக்கொள்கின்றார். இந்த சதுர்ஸ்லோகி கேட்டதுக்கு அப்புறம் அர்ஜுனர் என்ன பண்றாங்க? பகவானோட உச்சநிலை, அதாவது சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட், பரம்பிரம்ம பரந்தாம அப்படின்றத ஏத்துக்கிறாங்க. பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கின்றார். பார்க்கறதெல்லாம் பகவானா தெரியணும், கேட்க கேட்க இனிமையா இருக்கு அப்படின்றதுலாம் அர்ஜுனர் தன்னோட பிரேயர்ஸ்ல சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அப்ப பகவான் வந்து எல்லாத்துலயும் பகவான் எப்படி இருக்காங்க அப்படின்றத, எப்படி ஊடுருவி இருக்காங்க அப்படின்றத குறிப்பிட்டிருந்தாங்க. அப்போ கடைசியா ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருந்தாங்க? 42ல ஒன்னொன்னா சொல்றதுக்கு என்ன, நான் இந்த என்னோட தேஜஸ்ல ஒரு சின்ன ஒரு சக்தியின் மூலியமா, பொறியின் மூலியமா இந்த ஜட உலகங்களை எல்லாம் தாங்கியிருக்கேன் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. பிராக்மல் பார்ட், அவ்வளவுதான். அந்த சின்ன பொறி, அதன் மூலியமா நான் தாங்கியிருக்கேன் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 11 பார்க்க போறோம். அதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அர்ஜுனர் தனது விஸ்வரூப வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கோருகிறார். பகவான்ட்டு அந்த சின்ன பொறி, அந்த சின்ன சக்தியை பார்க்கணும் அப்படின்றத கேட்டிருப்பாங்க. திருஷ்டும் இச்சாமிதே ரூபம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்க்கலாம். பகவான் கிருஷ்ணர் தனது உலகளாவிய வடிவத்தை விவரிக்கின்றார். ஃபர்ஸ்ட் வேர்பலா பகவான் வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? விஸ்வரூபத்தை உபதேசம் பண்ணுவாங்க. பகோனி அதிருஷ்ட பூர்வாணி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலம் நம்ம பார்ப்போம். விஸ்வரூப வடிவத்தின் அர்ஜுனனின் பார்வை. அப்ப அர்ஜுனனுக்கு விஸ்வரூபத்தை காமிப்பாங்க, அர்ஜுனர் அதை பார்ப்பாங்க. அந்த நிலைப்பாட்டை நம்ம இந்த ஸ்லோகங்கள்ல இருந்து தெரிஞ்சுப்போம். அநேக பூத தர்சனம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அர்ஜுனனின் யுனிவர்சல் வடிவத்தின் அனுபவம், அந்த விஸ்வரூபத்தை பார்த்து அந்த அனுபவம் அவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத திருதி ந விந்தாமி ஷமாம்ச விஷ்ணு அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கிருஷ்ணரின் பதில் கலோஸ்மி லோகா க்ஷய கிருத் பிரவருத்தோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலம் நம்ம தெரிஞ்சுப்போம். அர்ஜுனனின் ஜபங்கள், அர்ஜுனர் பிரேயர்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா விஸ்வரூபத்தை பார்த்திருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்கு பயம் வந்திருக்கும். அப்ப பிரேயர்ஸ் பண்ணுவாங்க. கதம் பீத பீதா பிரமாமியா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலம் நம்ம தெரிஞ்சுப்போம். கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தேவை. பக்தியா தூ அனன்யா சக்யா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். அப்ப கிருஷ்ணரை பார்க்கவோ, அடையவோ, புரிஞ்சுக்கவோ தூய பக்தியே பிரதானம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். துர்கா மாதாஜி 11.1 ஸ்லோகம் வாசிச்சிடலாங்களா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத்த ஏகாதசோऽध्यायः विश्वरूप दर्शन योगः. अर्जुन उवाच मत् अनुग्रहाय परमं गुह्यम् अध्यात्म संजितं यद्वयोक्तं वचस्तेन मोहोऽयं विगतो मम. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனர் கூறினார், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். தங்களது இத்தகு அறிவுரைகளை கேட்டதால் நான் இப்போது எனது மயக்கம் தெளிந்து விட்டது. இதற்கு நிறைய பரம ரகசியங்கள் பகவான் குறிப்பிட்டிருந்தாங்க இல்லைங்களா?
ராஜவித்யா ராஜகுக்கியம் பார்த்தாச்சு, நேத்திக்கும் பகவானோட அப்புலன்சஸ் நம்ம பார்த்தாச்சு. இப்படி நிறைய விஷயங்கள் பரம ரகசியத்தெல்லாம் பகவான் வந்து நல்லபடியா உபதேசம் பண்ணியிருக்காங்க. இப்போ அர்ஜுனன் என்ன சொல்றாங்க, என்னுடைய மயக்கம் தெளிந்து விட்டது. ஏன்னா பகவான் அப்படின்றத ஏத்துக்கிறாங்க இல்லைங்களா. அவங்க ஆல்ரெடி பியூர் டிவோட்டி தான். நமக்கு அந்த நிலைப்பாடுல நம்மளும் வரணும் இல்லைங்களா. அதற்காக அவங்க வந்து என்ன சொல்றாங்க, என்னோட மயக்கம் இப்போ போயிடுச்சு, எல்லாத்தையும் சர்வ காரணம் பகவான் நீங்க அப்படின்றதையும், சுப்ரீம் இன்சார்ஜ் சுப்ரீம் கண்ட்ரோல் எல்லாமே பகவான் அப்படின்றதெல்லாம் அவங்க ஏத்துக்கிறதுனால அவன் மயக்கம் இப்ப தெளிந்து விட்டது. ஏன்னா முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்க, போர் பண்ணணுமா கூடாதா, ஏகப்பட்ட குழப்பம் இல்லைங்களா அவங்களுக்கு. இப்ப குழப்பம் எல்லாம் போச்சு. இப்போ என்ன செய்யணும், பகவான் அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படியே கேட்கணும், அதுதான் இல்லைங்களா. அந்த அந்த நிலைப்பாட்டுல இருந்தாலும் இப்போ என்னது மயக்கம் தெளிந்து விட்டது அப்படின்றீங்க நம்ம பாக்குறோம். மாதாஜி 11.2 11.3 ஸ்லோகங்கள். Yes, Mataji. Janikraman Prabhuji, Hare Krishna. Hare Krishna, Prabhuji. Hare Krishna. Hare Krishna, Prabhuji. Bhavapyoho hi udanam shirudao vistarasho maya tvattha kamala patrasha mahatmayam அபிசாவியம். தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர் வாழ்களின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். ஏவம் ஏதத் யதார்த்த துவம் ஆத்மானம் பரமேஸ்வர திருஷ்டும் இச்சாமி தே ரூபம் ஐஸ்வரம் புருஷோத்தமா. உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதை காண நான் விரும்புகிறேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்போ 11.2 11.3 ஸ்லோகங்கள்ல என்ன பகவான் உபதேசிச்சிருக்காங்க, அர்ஜுனர் கூறியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஒவ்வொரு உயிர் வாழின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான். ஏன்னா பகவான் வந்து எப்படி இந்த பிரபஞ்சம்லாம் வந்து உருவாகுது, ஏன்னா ஐஸ்வர்ய ஞானத்துல சொல்லியிருந்தாங்கல்ல, யோகத்துல பகவான் வந்து எப்படி இந்த ஜட உலகங்கள்லாம் உருவாகி இயங்கிட்டு இருக்காங்க, அதே சமயத்துல அவங்க அதுல இருந்து எப்படி விலகி இருக்காங்க இப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. அப்புறம் எல்லா உயிர் வாழியும் பகவானோட திருமேனில இருந்து வருது, திரும்பி பகவானோட திருமேனியில் ஐக்கியமாகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. அப்ப அர்ஜுன் அதைங்க சொல்லிட்டு இருக்காங்க, தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களுடைய உண்மை நிலையில் பகவானே ஸ்வயம் கிருஷ்ணரா பார்த்துட்டு இருக்காங்க இல்லைங்களா. ஏன்னா கிருஷ்ணர் அவங்க கிட்டே தான் விரிவாக்கங்கள் தோன்றுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ காண்கிறேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி 10வது அத்தியாயத்துல சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா, இந்த பிரபஞ்சம் முழுவதையும் நான் என்னோட சிறு சக்தினால் தாங்கியிருக்கேன்னு. அப்ப இந்த பிரபஞ்ச தோற்றத்துக்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்துள்ளீர் என்பதை காண நான் விரும்புகின்றேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன் அப்படின்ற விருப்பத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. மாதாஜி 11.4 5 ஸ்லோகங்கள். Yes, Mataji. Shivakami Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji, pranams. Pranams. Manyase yati taj sakyam maya drashtum iti prabho yokeshwara tato metvam darshayatmanam avyayam. Shri Bhagavan uvacha pashya me partha rupani shadasho adah sahasrashaka nana vitani divyani nana varna krutini cha. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால், இதுதான் ஒரு பக்தனோட நிலைப்பாடு சரிங்களா. பகவான் விருப்பப்படிதான் தான் எப்பயும் இருக்கணும் அப்படின்றதான் ஒரு பக்தனோட நிலைப்பாடா இருக்கும். தனக்குன்னு ஒரு தனிப்பட்ட விஷயத்த அவங்க எப்பயுமே எடுத்துக்க மாட்டாங்க. பகவானோட விருப்பம் நம்மளோட விருப்பம், அந்த நிலைப்பாட்டுலதான் இருப்பாங்க இல்லைங்களா. அப்புறம் ஹம்பிள்னஸ், அதுதான் நம்ம இங்க பாக்குறோம். என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே,
அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளவும் அப்படின்றத சொல்றாங்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரித்தாவின் மகனே, எனதன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக. அர்ஜுனன் பக்தன் ஒண்ணு விருப்பப்பட்ட அத பகவான் வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க இல்லைங்களா? அப்போ உடனே என்ன சொல்றாங்க, விஸ்வரூபத்தை பத்தி அவங்க ஃபர்ஸ்ட் விளக்கம் கொடுக்குறாங்க. லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன், சரிங்களா, தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, ஏன்னா எல்லாமே அதுலதான் அடக்கம். இந்த 33 தேவர்கள், அப்புறம் சித்து அச்சித்து, இந்த ஜட உலகத்துல என்னென்ன வஸ்துக்கள் உண்டோ எல்லாமே பகவானோட ரூபத்துல இருக்கும். அப்ப லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். மத்தது 11.6, 11.9 ஸ்லோகங்கள். गीता माता जी, हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। पश्यादित्यान् वसून् रुद्रान् अश्विनौ मरुदस्तत बहून् यदृष्ट पूर्वाणि पश्यासार्याणि पारद इहै स्कदं गदत् कृष्णं पश्याद्य सराचरं मम देहि गूढेषु यत् सन्यत् दृष्टम् इच्छति। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। 11.9 வாசிக்கிறீங்களா? அதுவும் வாசிச்சு கொடுங்க. சஞ்சய உவாச்ச. மியூட்ல இருக்கீங்களா? சரி, துர்கா மாதாஜி வாசிக்கிறீங்களா? வாசிக்கிற மாதாஜி. வாசிங்க மாதாஜி. அநேக வக்ர நயனம் அநேகாத்புத தர்ஷனம் அநேக திவ்ய பரணம் திவ்யானே கோத் யுதாயுதம் திவ்ய மால்யம் பரதரம் திவ்ய கந்தனு லேபனம் சர்வமயம் தேவம் அனந்தம் விஸ்வதோ முகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உடம்பு சிறுக்குது மாதாஜி இந்த ஸ்லோகம் படிக்கும் போது எனக்கு. அநேக கண்டிப்பா கண்டிப்பா உணர்ந்து படிக்கிறீங்க, கண்டிப்பா இருக்கும் அந்த உணர்வு. ஹரே கிருஷ்ணா. நான் 11.9 ஸ்லோகம் வாசிக்கல மாதாஜி, பரவாயில்ல. நான் துர்கா மாதாஜி माताजी, यस माताजी, हरे कृष्णा। संजय उवाच एवं उक्त्वा ततो राजन् महायोगेश्वरो हरिः दर्शयामास पार्थाय परमं रूपम् ऐश्वरम्। कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी. பாரதர்களின் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பார் அப்படின்றத பகவான் சொல்றாங்க. இப்ப விஸ்வரூபத்துல என்னென்னலாம் அம்சங்கள் இருக்கு, சரிங்களா? இப்போ லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட தோற்றம் அப்படின்னு பொதுவா சொல்லிட்டாங்க பகவான். இப்ப பர்டிகுலரா அதாவது தேவர்கள் 33 தேவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா? அப்ப ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பார். இது இந்த ஜட உலகத்துல நம்மளுக்கு முழுமையா என்னன்னு தெரியாது இல்லைங்களா? ஏன்னா ஒரு ஜட உலகம் இல்ல, ஒரு ஜட உலகமே 14 லோகங்கள் கொண்டது. அதுலயுமே நம்மளுக்கு எதுவுமே முழுமையா தெரியாது. இன்னும் சொல்ல போனா நம்ம வாழ்ற இந்த பூமியிலேயே நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரியாது. நம்ம இருக்கிற ஒரு இடத்துல, குட்டியான ஒரு இடத்துல அவன்தான் தெரியும் இல்லைங்களா? அப்படின் போது பகவானோட இவ்வளவு பிரம்மாண்டமான நிறைய மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா? அப்ப இது எல்லாமே பகவானோட திருமேனியில பார்க்கும்போது அது கண்டிப்பா எப்படி இருக்கும்? யாரும் கண்டிராத கேட்டிராத ஆச்சரியமான விஷயங்களையும் பார் அப்படின்றது இங்க நம்ம பாக்குறோம். சஞ்சயன் சொல்றாங்க. சஞ்சயன் கூறினார், மன்னா, இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனருக்கு காட்டினார். ஃபர்ஸ்ட் விவரங்கள் சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அவங்க விஸ்வரூபத்தை அர்ஜுனருக்கு காமிக்கிறாங்க. இது சஞ்சயனும் பாக்குறாங்க, திருதராஷ்டிரருக்கும் அவங்க குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அப்ப இந்த ஸ்லோகத்துல 11.10, 11ல அந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும், நிறைய கண்கள் இல்லைங்களா? ஏன்னா நிறைய தேவர்களோட இது இல்லாம இருக்கும் இல்லைங்களா? சிரஸ் இல்லாம இருக்கும் இல்லைங்களா? அப்ப அநேக கண்கள், அநேக வாய்கள், அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனர் கண்டார். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம்
நிறைய திருவாபரணம்லாம் சாத்திட்டு திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றையும் தாங்கியிருந்தது. கிருஷ்ணர் தவிர எல்லா தெய்வங்கள்கிட்டயும் ஒரு ஆயுதம் இருக்கும் இல்லைங்களா? மற்ற எந்த கடவுள் நம்ம பார்த்தாலும் சேவிச்சாலும் அவங்க கையில என்ன இருக்கும்? ஒரு ஆயுதம் இருக்கும். ஆனா கிருஷ்ணர் கிட்ட மட்டும் என்ன இருக்காது? ஆயுதம் இருக்காது இல்லைங்களா? அப்போ அநேக ஆயுதங்கள், என்ன 33 தேவர்கள் இல்லைங்களா? அப்போ திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றையும் தாங்கியிருந்தது. தெய்வீகமான மாலையையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் பூசப்பட்டிருந்தது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அவை அனைத்தையும் அற்புதமாக பிரகாசமாக எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? எல்லையற்றது, அதாவது 3 லோகங்களும் வியாபித்து இருந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பிரகாசமா பல கோடி சூரியன் ஒரே நேரத்துல எழுந்தா எப்படி இருக்கும்? அந்த அளவுக்கு ஒரு சூரியனாலே நமக்கு கண் அப்படியே கூர் சொல்லிங்களா உத்து பார்த்தோம் அப்படின்னா பல கோடி சூரியன் இல்லைங்களா? அப்படின்போது ரொம்ப பிரகாசம் எல்லையற்றதா இருந்தது, எங்கும் பரவி இருக்கிறது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 11.12 11.13 ஸ்லோகம். Yes, Mataji. Janikanan Prabhuji, Hare Krishna. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி. திவி சூரிய சகஸ்ரஸ்ய பவேத் யுகவத் உத்திதா யதிபாக சத்ருஷி சாஸ்யத் பாசஸ்தஸ்ய மகாத்மனா. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரமபுருஷரை விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். 13 தத்ரைக சதம் ஜகத் கிருஷ்ணம் பிரவிபக்தம் அநேகதா அவஷ்யத் தேவஸ்ய ஷரீரே பாண்டவஸ் ததா. அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அப்ப இப்ப இந்த ஸ்லோகத்துல என்ன பாக்குறோம்? பகவான் இந்த முதல் ஸ்லோகத்துல எப்படிலாம் நிறைய கண்கள், கைகள், அப்புறம் வந்துட்டு ஆபரணங்கள் இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இப்ப ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள், பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் சரிங்களா? பகவானோட தேஜஸ் அப்படின்றது எப்பயுமே அதிகமாகிக்கிட்டே இருக்குங்களா? அவங்களோட சக்திகள் எல்லாமே குறையாது. நம்ம இப்போ ஒரு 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 மூட்டையில அரிசி இருக்கு, அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து வெளியில வைக்கிறோம் அப்படின்னா என்ன ஆகும்? அங்க கொஞ்சம் குறைவு ஏற்படும் இல்லைங்களா? ஆனா பகவானோட சக்தி மட்டும் என்னைக்கும் குறையவே குறையாது, அதிகமாகிட்டே தான் இருக்கும். அது வந்து ஆதிசேஷன் சொல்லுவாங்களாம், நிறைய கண்கள் உண்டு இல்லைங்களா ஆதிசேஷனுக்கு. அப்ப அந்த கண்கள்லாம் வச்சுட்டு பகவானோட சக்தி அளக்கணும்னு நினைப்பாங்களாம். ஆனா அவங்க அளக்கவே முடியாதான். அவ்வளவுக்குள்ள அது இந்த தேஜஸ் அதிகமாகிட்டே இருக்குங்களாம். அந்த அளவுக்கு அது பிரகாசமா இருக்கும் பகவானோட தேஜஸ் அப்படின்றது. அப்போ அது எப்படி இருக்கு? ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரமபுருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த நிறைய உண்டு இல்லைங்களா? இப்ப நம்ம இந்த மில்கி வேலி நம்ம பார்த்தோம்னா பூமி, அதுக்கப்புறம் வந்துட்டு மற்ற பிளானட்ஸ், மார்ஸ் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? வீனஸ், இந்த மாதிரி எல்லாமே சூரியன் எல்லாமே இருக்கு. அப்படின்னும் போது பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்கள் எல்லாம் 14 பிளானட்டரி சிஸ்டம்ஸும் இருக்கு இல்லைங்களா? அப்போ ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 11.14 ஸ்லோகம். Yes, Mataji. Shivakami Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Tata sa vishmaya vishto Krishtoroma. Oh, sorry, Mataji. Just now. Tata sa படிக்கட்டுங்களா மாதாஜி? அவசியம் மாதாஜி. ததசா விஸ்மயா விஷ்டோ கிருஷ்டரோமா தனஞ்சயः பிரணம்ய சிரசா தேவம் கிருதாஞ்சலிர் அபாஷத. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்செறிய தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினார். இதற்கு முன்னாடி அர்ஜுனர் என்ன பண்ணாங்க? 200 ஃபேம்ல அழகா 16 வயசு தாண்டாத அளவுக்கு
ரொம்பவே அழகா கியூட்டா ஒரு கிருஷ்ணனை முன்னாடி பார்த்துட்டு இருந்தாங்க இல்லைங்களா? இப்போ ஒரு செகண்ட்ல என்ன ஆச்சு? விஸ்வரூபம். பல ஆயிரம் கணக்கான சூரியன்கள் ஒரே நேரத்துல இருந்தா அந்த அளவுக்கு பிரகாசம். பல தலைகள், பல கைகள், பல ஆயுதங்கள் எல்லாம் வச்சு பகவான் எப்படி இருக்காங்க? ரொம்ப பிரம்மாண்டமா அவங்க முன்னாடி இருக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல கிருஷ்ணரா இருந்தவங்க எப்படி இருக்காங்க? இப்ப விஸ்வரூபத்துல பாக்குறாங்க அர்ஜுனர். அப்ப அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? வியப்பினாலும், குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினார் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அர்ஜுனருக்கு குழப்பம் ஏற்பட்டுருச்சு, பயம் ஏற்பட்டுருச்சு இல்லைங்களா? அதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 11.15 16 ஸ்லோகங்கள். Yes, Mataji. Geeta Mataji, Hare Krishna. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। अर्जुन उवाच पश्यामि देवांस्तव देवे देहे सर्वांस्तथा भूत विशेष शङ्गान् प्रणम ब्रह्माणाम् ईशां कमला शयनस्त्वं ऋषींश च सर्वान् उरगांश च दिव्यान् अनेक बहुधर वक्त्रनेत्रं पश्यामि त्वां सर्वतो अनन्तरूपं नान्तं न मध्यं न पुनस्तवातिं पश्यामि विश्वेश्वर விஸ்வரூப. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனர் கூறினார், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களையும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கின்றேன். இப்ப அர்ஜுனர் குறிப்பிடுறாங்க, விவரிக்கிறாங்க நமக்கு பகவானோட விஸ்வரூபம் எப்படி இருக்கு, நமக்கும் அந்த உணர்வு இல்லைங்களா? நம்மளும் அர்ஜுனர் கூட தான் இருந்து பகவத்கீதையை கேட்கிறோம். அப்ப நம்மளும் தெரிஞ்சுக்கிறோம் என்னென்னலாம் இருக்காம். எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கின்றேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கின்றேன் அப்படின்றத இங்க குறிப்பிடுறாங்க. அப்ப பிரம்மா, சிவன், சிவபெருமான் எல்லாரும் அங்க இருக்காங்க பகவானோட ரூபத்துல. உலகத்தின் இறைவனே விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவியிருப்பதை காண்கின்றேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காணவில்லை அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ நிறைய கைகள், வயிறுகள், கண்கள் இதெல்லாம் இருக்கு. எல்லையற்று பரவி இருக்கு. ஆதி எங்க, அந்தம் எங்க, நடு எங்க, எதுவுமே தெரியல. விஸ்தாரமா அப்படியே ஆகாயம் முழுக்க பகவான் வந்து பரவி இருக்கிறாங்க. அதுவும் பிரகாசமான தேஜஸ்ல ரொம்ப பிரம்மாண்டமா பகவான் இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 11.17, 18, 20, 21 ஸ்லோகங்கள். Yes, Mataji. Janikaman Prabhuji, Hare Krishna. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கிரீடனம் கதினம் சக்ரீனம் ச தேஜோராஷிம் சர்வதோ தீப்திமந்தம் பஷ்யாமி துவாம் துர்நிரீஷ்யம் சமந்தாத் தீப்தா நலாத் கச்சிரி மப்ரமேயம். அது அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்துட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தீவமக்ஷரம் பரமம் வேதிதவ்யம் தோமஸ்ய விஸ்வஸ்ய பரம் நிதானம் தோமவிய சாட்சதா தர்ம கோப்தா சனாதனஸ்தவம் புருஷோ மதோ மே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரே. எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. நீர் அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய
முழுமுதற் கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம். புக்ல படிச்சிட்டுமா மாதாஜி? அவசியம் பிரபுஜி. இங்க புக் எடுத்துக்கோங்க. நான் அதுக்குள்ள இருந்த 2 ஸ்லோகங்களுக்கும் ஒரு தடவை. அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பினை போன்று. அதாவது ஏற்கனவே நம்ம ஒரு ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லைங்களா, பல கோடி சூரியன் ஒரே சமயத்துல எழுந்தால் எவ்வளவு பிரகாசமா ஒருவேளை சமமாகலாம்னு. அப்போ அந்த மாதிரி அளக்க முடியாது. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச பிரகாசம் சூரியன் தான் இந்த ஜட உலகத்துல இல்லைங்களா. சூரியன் முன்னாடி வேற எந்த ஒளியுமே பிரகாசம் கிடையாது. அதனால நம்ம இங்க சூரியனோட ஒப்பிடுறோம். அப்புறம் அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. நமக்கு ஒரு சூரியனை உத்து பார்த்தாலே கண்ணு கொஞ்சம் நேரத்துக்கு கொஞ்சம் டல் ஆயிடும் இல்லைங்களா. அப்போ இந்த மாதிரி பிரகாசமா பல கோடி சூரியன் ஒரே சமயத்துல அந்த அளவுக்கு இருக்கும்போது அர்ச்சனர் என்ன சொல்றாங்க, உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் அதான் அந்த திவ்ய நேத்திரம் கொடுத்திருக்காங்க இல்லைங்களா. அப்போ பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகிறது அப்படின்னு இங்க நம்ம பார்க்கிறோம். அறிய வேண்டியவர்களில் முதன்மையானவர் நீரே. நம்ம யார தெரிஞ்சுக்கணும்? ஒரு ஆத்மானா நிறைய பேர் நம்ம தெரிஞ்சுப்போம் இல்லைங்களா, நம்மளை சுத்தி இல்லைன்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்போம். ஆனா நம்ம யார தெரிஞ்சுக்கணும்? நம்மளை படைச்ச பகவான். அப்போ நம்ம ஒரு ஆத்மா தெரிஞ்சுக்க வேண்டியவங்க பகவான் தான். அப்ப அறிய வேண்டியவர்களில் முதன்மையானவர் நீரே. எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. எல்லாருமே கடைசியில எங்க போய் ஐக்கியமாகும்? பகவானோட திருமேனில. அதே நம்ம பக்தியில நல்லபடியா பெர்ஃபெக்ஷன் வந்துச்சுன்னா முக்தி. அப்பயும் நம்ம பகவானோட லோகத்தை தான் அடையிறோம் இல்லைங்களா. அப்ப எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. நீர் அறிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர். எப்பயுமே நம்ம பார்க்கிறோங்களா, எப்ப பகவான் அவதாரம் பண்ணுவாங்க? எப்பெல்லாம் அதர்மம் தலை தூக்குதோ, சாதுக்கள் கஷ்டப்படுறாங்களோ, அசுரர்கள் அதிகமா ஆதிக்கம் செலுத்துறாங்களோ, அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்க? பகவான் அவதாரம் பண்றாங்கன்னு பாக்குறோம் இல்லைங்களா. அப்ப தர்மத்தின் நித்திய பாதுகாவலர். அப்ப நம்ம வாழ்க்கை ஏதோ ஒரு வாழ்க்கை அப்படின்னு நம்ம வாழ முடியுமானா கூடாது. எப்பயுமே ஒரு தபஸ் வாழ்க்கை தான் மனிதர்கள் முக்கியமா வாழணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள், இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்றத அர்ச்சனர் பிரேயர்ஸா பார்க்கிறோம். பிரபுஜி 11.20, 21 ஸ்லோகங்கள் வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அநாதிமத் யாந்தம் அனந்த வீரியம் அனந்த பாகும் சசி சூரிய நேத்திரம் பஷ்யாமி துவாம் தீப்த சூதாஷ வக்ரதம் வக்தரம் ஸ்வ தேஜசா விஸ்வம் இதம் தபந்தம். நீ ஆரம்பமும் நடுவும் இறுதியும் இல்லாதவர். உமது பெருமை அளவிட முடியாதது. தங்களது கைகள் அளவிட முடியாதவை. சூரியனும் சந்திரனும் உமது கண்கள். உமது வாயிலிருந்து வெளிவரும் நெருப்பு ஜுவாலையும் உமது சுய தேஜஸால் இந்த அகிலம் முழுவதும் தாங்கள் எரிப்பதையும் நான் காண்கிறேன். 20 தியாவ் ஆப்ருதி யோர் இதம் அந்தரம் ஹி வியாப்தம் துவைகேன சர்வஹ திஷ்டவாத் பூதம் ரூபம் உக்ரம் தவேதம் லோகத்ரயம் பிரவியதி தம் மகாத்மன். தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம் பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர். மகாத்மாவே, இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு உலகமும் குழம்பியுள்ளது. பதம் 21. அமிஹி துவாம் சுரசங்கா விஷந்தி கேசித் பீதா பீதா பிரபஞ்சலயோ கிருணந்தி ஸ்வஸ்தீத் யுக்தவா மகர்ஷி சித்த சங்காஹ சுதுவந்தி துவாம் சுதுபிதிவிஹா புஷ்கலாவிஹா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். அவர்கள் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். மகாரிஷிகளும் சித்தர்களும் அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
கிருஷ்ண பிரபுஜி. இப்ப நம்ம 20, 21 ஸ்லோகங்கள் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் பகவான் இல்லைங்களா விஸ்வரூபத்துல இருக்காங்க. வானம் பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம். அப்போ வானம் முழுக்க அதாவது எல்லா இடத்துலயும் பரவி இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம். ஏன்னா எல்லா திசைகளிலும் வானத்துல இருந்து பூமி வரைக்கும் முழுக்க என்ன பண்ணிருக்காங்க அப்படியே வியாபிச்சிருக்காங்க. சரிங்களா? மகாத்மாவே இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு மூவுலகமும் குழம்பியுள்ளது. அப்ப வானத்துல இருந்து அப்படின்னும் போது எல்லா லோகமும் பார்த்திருக்கோம் இல்லைங்களா? சத்தியலோகத்துல இருந்து எல்லா லோகமும் பார்த்திருப்பாங்க அங்க உள்ளவங்க எல்லாம். அப்ப அது முக்கியமா 3 உலகங்கள் அப்படின்னும் போது இந்த பூலோகம், பூர்லோகம், சொர்க்கலோகம் இது எல்லாமே வந்து குழம்பியுள்ளது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணமடைந்து, அப்போ சொர்க்கத்துல யாரெல்லாம் இருப்பாங்க? தேவர்கள்லாம் இருப்பாங்க இல்லைங்களா? தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணமடைந்து. ஏன்னா திடீர்னு இவ்வளவு பிரகாசமா பகவானோட ரூபத்தை பார்த்தோன்னே அவங்க எல்லாம் பகவான்ட்டு சரணமடைகிறாங்க. உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். மகாரிஷிகளும் சித்தர்களும் அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்புறம் சித்தர்கள் மகாரிஷிகள் அவங்க எங்க இருப்பாங்க? இந்த மக்கரலோகம், ஜனலோகம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அங்க இருப்பாங்க. அவங்களும் என்ன பண்ணாங்க? அமைதி அமைதின்னு சொல்லி பகவானுக்கு வேத மந்திரங்களை பாடி பிரார்த்தனை செய்யறாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். மாதாஜி 11.23, 24 ஸ்லோகங்கள். எஸ் மாதாஜி. சிவகாமி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। रूपम महद्दे बहुवक्रनेत्रं महाबाहो बहुबाहुर्वादं बहुतरं बहुतं स्ट्राकरालं दृष्ट्वा लोका प्रव्यथितास्तदाहम्। नपस्दृशं दीप्तम् अनेकवर्णं व्यात्ताननं दीप्तविशालनेत्रं दृष्ट्वा हि द्वां प्रव्यथितान्तर् आत्मा त्रुदिम्ना विन्दामि शमं च विष्णो। हरे कृष्ण माताजी। வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன். எல்லாருக்கும் டக்குன்னு ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல பகவான் இந்த ரூபத்துல பார்த்தோன்னே குழப்பம், பயம் எல்லாம் ஏற்பட்டிருக்கு. சரிங்களா? எங்கும் நிறைந்த விஷ்ணுவே எல்லா இடத்திலும் விஸ்தாரமா பரவிருக்காங்க. வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திவ்ய வாய்கள் மற்றும் பிரகாசிக்க கூடிய விசாலமான கண்களுடன் உம்மை நான் காணும் பொழுது எனது மனம் பயத்தால் குழம்புகிறது. எனது மனத்தின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது. ஏன்னா பகவானை ரொம்ப சாந்தமான நிலையில பார்த்துட்டு இப்ப உக்கிரமான அதனாலதான் பக்தர்கள் எப்பயுமே கிருஷ்ணர் இல்லைன்னா நாராயண சுரூபத்தில் தான் வழிபாடு பண்ணணும்னு விருப்பப்படுவாங்களே தவிர விஸ்வரூபத்தை மெடிடேட் பண்ணணும்னு விருப்பப்பட மாட்டாங்க. ஏன்னா அது ரொம்ப உக்ரமா இருக்கும் இல்லைங்களா? பிரம்மாண்டமா இருக்கும். அதுல நம்ம அன்பை வெளிப்படுத்த முடியுமானா பயம் ஏற்படும் இல்லைங்களா? அதனாலதான் பக்தர்கள் எப்பயும் பகவானோட கிருஷ்ணர் நாராயண ஸ்வரூபத்தை தான் அவங்க பக்திக்கு எடுத்துப்பாங்க. விஸ்வரூபத்தை யாருக்காகனா யாரும் இந்த உலகத்தை கட்டுப்படுத்துறவங்க யாரும் இல்ல அப்படின்லாம் இருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரி உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா விஸ்வரூபத்தை பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் அதுல வந்துட்டு ஒரு பயம், ஒரு நம்பிக்கை, பக்தி, நம்மளுக்கு மேல உயர்ந்த சக்தி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க பகவானோட பக்திக்கு அவங்க வருவாங்க. சரிங்களா? அதான் இப்ப என்ன பண்றாங்க இதுல அர்ஜுனோட மனநிலை என்ன? எனது மனம் பயத்தினால் குழம்புகிறது. எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மாதாஜி 11.26, 27, 28 ஸ்லோகங்கள். மாதாஜி. கீதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। மாதாஜி समी सा त्वं धृतराष्ट्र पुत्र सर्वै सहै वा वणिबाल संगै भीष्मो द्रोणो सूतपुत्र ततो सहस्मती भैर अभियोधो मुक्कै वक्रराणि ते ब्रह्माण विशन्ति तं दमृष्टा करालानि पयानकानि केचित् विलग्ना दशाक्तारोषु रेषु शत्रु इष्यन्ते कुर्णि तैर् उत्तमाङ्गै।
யதா நானினாம் பவஹோ அம்புவேகா சமுத்திரம் ஏவாபிமுகா த்ரவந்தி ததா தவாமி நரலோக வீரா விஷாந்தி வக்ராண்யபி விஜிவலந்தி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தனது சேர்ந்த மன்னர்களுடன் தன்னோட சைடுல உள்ள மன்னர்கள் இது தர்மர்கள் பாண்டவர்களோட கூட உள்ள மன்னர்களும் திருதராஷ்டிரன் எல்லா புத்திரர்கள் பீஷ்மர், துரோணர், கர்ணர் மற்றும் நமது முக்கிய வீரர்கள் வீரர்களுடைய வாய்க்குள்ளே விரைந்து நுழைகின்றனர். அவர்களில் சிலர் உமது பற்களுக்கிடையே நசுக்கப்படுவதையும் நான் காண்கின்றேன். பகவான்கிட்ட இப்ப என்ன பண்ண முடியும்? அர்ஜுனரால பிரசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சரையும் பார்க்க முடியும் இல்லைங்களா? அப்ப இனிமே என்ன நடக்க போகுதுன்றது அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. இப்போ பண்ண போறாங்க. அதுல எல்லாரும் யாரெல்லாம் அழியிறாங்களோ இல்லைங்களா, அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? பகவான் திருவாய்க்குள்ள போறதையும் அவங்களால பார்க்க முடியுது. நதிகளில் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வது போல. அது எப்படி இருக்கு? அந்த ஓமை எப்படி அமைச்சு காட்டுறாங்கன்னா, ஆறெல்லாம் கடலை போய் இயல்பா கலக்குது இல்லைங்களா? யாரும் வழியில அது காமிக்கிறது இல்லை, அது பாட்டு இயல்பா போய் கலக்குதுங்களா? அதே மாதிரி இந்த வீரர்கள் அனைவரும் எரிகின்ற உமது வாய்க்குள் நுழைகின்றனர். தானாவே எல்லாரும் என்ன பண்ணாங்க? பகவான் திருவாய்க்குள்ளார நுழையிறத அர்ஜுனர் பார்க்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 11.32 ஸ்லோகம். Yes, Mataji. Janikraman Prabhuji, Hare Krishna. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 32ங்களா? 32 தானே மாதாஜி? 32 ஸ்ரீ பகவான் வாச காலோ அஸ்மி லோகஷயத்ரு பிரவருத்தோ லோகான் சமாஹர்த்தும் இஹ பிரவருத்தா ஹ்ருதே அவி த்வாம் நவ விஷ்யந்தி சர்வே ஏவஸ்தி தாஹ பிரத்யநீகேஷு யோதாஹ. புருஷோத்தமரான முழுவதற்கு கடவுள் கூறினார், காலம் நான், உலகங்களை அழிப்பவற்றில் மிக பெரியவன், எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களை தவிர இரு தரப்பிலும் எல்லா அழிக்கப்படுவார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்க காலமா நான் இருப்பேன் அப்படின்றத குறிப்பிடுறாங்க சரிங்களா? ஒவ்வொரு யுகம்தோறும் அந்த யுகத்துல அதர்மம் பண்றவங்க எல்லாரையும் அழிச்சு மறுபடியும் தர்மத்தை நிலைநிறுத்துவாங்க. பகவான் காலமா இருப்பாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம் சரிங்களா? அதான் யுகம்தோறும் பகவான் என்ன பண்ணுவாங்க? அவதாரம் பண்ணுவாங்கன்றது நம்ம பாக்குறோம். புருஷோத்தமரான முழுமுதல் கடவுள் கூறினார், காலம் நான், உலகை அழிப்பவற்றில் மிகப்பெரியவன், எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களை தவிர, பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா ஒரு யுகம் முடிஞ்சு இன்னொரு யுகம் ஆரம்பிக்கும் போது அந்த யுகத்தில் உள்ள விஷயங்கள் எல்லாம் கம்ப்ளீட்டா டிஸ்ட்ராக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த யுகம் உருவாகும் சரிங்களா? அப்படின் போது பாண்டவர்களை தவிர மற்ற எல்லாருமே என்ன பண்ணிடுவாங்களாம்? இந்த போர்ல அழிஞ்சிடுவாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். மாதாஜி 11.33 ஸ்லோகம். Yes, Mataji. Shivakami Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji. Tasmad bam uttishta yasho lapasva jitva satyam shamrutam mayai vaide nikada purvam eva nimitta matram pavasavya sasin. Hare Krishna Mataji. பகவான் நீங்க சொல்லிட்டாங்க, என்ன சொல்லிட்டாங்க? எல்லாத்தையும் காலமா இருந்து அழிச்சிடுவேன் அப்படின்றத சொல்லிட்டாங்க இல்லைங்களா? இந்த இடத்துல என்ன சொல்றாங்க? எனவே எழுந்து போரிட தயாராகு, உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமான அரசனை அனுபவிப்பாயாக. இது அர்ஜுனர்கிட்ட சொல்லியாச்சு. வென்று புகழுடன் வளமான அரசனை அனுபவிப்பாயாக அப்படின்றத சொல்லிட்டாங்க. இது திருதராஷ்டிரனும் கேக்குறாங்க இல்லைங்களா? ஆனா அவங்க என்ன பண்ணல? போரை நிறுத்தல. இப்ப கொஞ்சம் சுதாரிச்சுட்டு என்ன பண்ணிருக்கலாம்? அவங்க போரை நிறுத்திருக்கலாம் இல்லைங்களா? ஆனா அவங்க நிறுத்தாம விட்டுட்டாங்க. அதுதான் அந்த பகவத்கீதையை நம்ம எப்பயும் அர்ஜுனர் பக்கமா இருந்து நம்ம கேட்கணும், கேட்டு அதன்படி நம்ம வாழ்க்கை நம்ம வாழணும். எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். இப்ப என்ன சொல்லிட்டாங்க பகவான்? ஏன்னா அர்ஜுனர் என்ன சொன்னாங்க?
போர்ல நான் எல்லாரையும் அழிச்சிருவேனே, பாவம் வந்து சேர்ந்துருமே, அதுக்கப்புறம் வந்துட்டு கம்பேஷன் கருணை இருக்காது, ஏன்னா அவங்க எல்லாரும் என்னோட உறவுக்காரவங்களாச்சே அப்படின்லாம், நஷ்டம் நிறைய ஏற்பட்டுடுமே அப்படின்லாம் நிறைய மென்டல் ஸ்பெகுலேஷன் பண்ணாங்க இல்லைங்களா. இப்ப அது எல்லாமே என்ன ஆயிடுச்சு, ரொம்ப சரியான பெர்ஃபெக்ஷன்ல இல்ல அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். ஏற்கனவே ப்ரீ பிளான்டு எல்லாமே இல்லைங்களா. அவங்கவுங்க கர்ம வினைக்குப்படி அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க எல்லாருமே என்ன பண்ண போறோம், அனுபவிச்சுதான் போறோம். ஆனா என்ன பண்ணிடுவோம், நம்ம ஒரு பிளான் பண்ணி அதன்படிதான் எல்லாம் நடக்குது அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்கும் பாருங்க, அதுதான் வந்து ஃபால்ஸ் ஈகோ. அதுதான் வந்து நம்ம தேவையில்லாத ஒரு மன உளைச்சலை நம்ம எடுத்துக்கிறது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்ப பகவான் இங்க என்ன சொல்றாங்க, எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே சவ்யசாயே என்ன சொல்லிட்டாங்க, எது சவ்யசாயின்னா 2 கைகளாலையுமே போர் வித்தை வில் வித்தை நல்லபடியா செய்யக்கூடியவங்க அப்படின்றவங்கள சவ்யசாயின்னு சொல்லுவாங்க. அது அர்ஜுனரை குறிப்பிடுறாங்க. போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக. அப்ப போர்ல நீ என்னவா இருக்கணும், ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், ஒரு கருவி, நிமித்த மாத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. நிமித்த மாத்திரம்னா கருவியா மட்டுமே இருக்கணும். இதுதான் நம்மளோட வாழ்க்கைக்கும். நம்மளும் என்ன பண்ணிடுறோம், நம்ம தான் பிளான் பண்றோம், நம்ம பிளான் பண்ண முடியுதான் வாழ்க்கை அமையுது அப்படின்னு நம்ம நினைச்சு நம்ம என்ன பண்றோம், நிறைய ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாகிறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம நிறைய அதுக்காக என்டிவர் பண்றோம், ஆசைகள்லாம் வச்சுட்டு என்டிவர் பண்றோம் இல்லைங்களா. அப்படின்னும் போது எல்லாமே என்னது ப்ரீ பிளான்டா இருக்கு. அப்படின்னு நம்ம வாழ்க்கை எப்படி வாழணும், ஒரு கருவியா இருந்து நம்ம வாழணும். நமக்குன்னு கொடுக்கப்பட்ட உறவு, மற்ற விஷயங்கள், கடமைகள் எல்லாத்தையும் நம்ம ஒரு கருவியா இருந்து நம்ம செஞ்சாலே அதான் பற்றுதல் இல்லாம நம்மளோட கடமையை மட்டும் செஞ்சு பகவானுக்கு பக்தி பண்றது சரிங்களா. அதான் அர்ஜுனரும் பண்றாங்க. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை வாழ்தான் சரியான நிலைப்பாடு. அதுதான் பகவான் இங்க நமக்கு கொடுத்த முக்கியமான ஒரு அறிவுரையும். போரில் அப்படிங்கும்போது நம்ம வாழ்க்கை ஒரு போராட்டமா தான் இருக்கு இல்லைங்களா. பிறப்பிறப்பு சிஷ போராட்டம் தான். அப்ப போரில் ஒரு கருவியாக மட்டுமே செயல்படுவாயாக. அப்ப நம்ம வாழ்க்கையும் நம்ம எப்படி வாழணும், நிமித்த மாத்திரமா ஒரு கருவியா இருந்தே நம்ம செயல்படணும் அப்படின்ற முக்கியமான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பகவான் இங்க அர்ஜுனன் மூலமா நமக்கு கொடுக்குறாங்க. மத்தஜி 11.34 35 ஸ்லோகங்கள். Yes, Mataji. Shivakami Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji. Dronam cha Bhishmam cha Jayadratham cha Karnam Tatanyan Abhiyoda Veeran Maya Hatam Stvam Jahima Vyaditsto Yutyasva Jedasi Rane Sabatnan Sanchaya Uvacha Edatruva Vasanam Keshavasye Krutanjalir Vepamana Greedy Namaskrutva Bhuya Evaha Krishnam Shahatkadam Pida Pranamya. Hare Krishna Mataji. துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். பகவான் சொல்லிட்டாங்க, ஏற்கனவே அவங்க எல்லாம் பகவானால் அழிக்கப்பட்டாச்சு. இப்போ புதுசா அர்ஜுனர் என்ன சொல்லிட்டாங்க, ஆரம்ப அத்தியாயம் என்ன, அர்ஜுன விஷாத யோகத்துல எல்லாரும் என்னோட தாத்தா இருக்காங்க, என்னோட ஆசிரியர் இருக்காங்க, அவங்களாம் என் மேல ரொம்ப அன்பா இருந்தாங்க, அவங்களெல்லாம் அழிச்சிட்டு நான் எப்படி இந்த ராஜ்யத்தை ஆளுவேன், ரொம்ப மென்டல் ஸ்பெகுலேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லைங்களா. அப்ப இங்க பகவான் என்ன சொல்றாங்க, துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர், அதான் ஃபால்ஸ் ஈகோன்றது அதான், எல்லாமே பகவானோட விஷயத்தின் படிதான் நடக்கும், வில்லிங் படிதான். ஆனா நம்ம என்ன நினைச்சிருவோம், நம்ம தான் எல்லாத்துக்கும் காரணம் நினைக்கிறோங்களா. அது அப்படியே மாற்றம் ஏற்படணும் இந்த ஸ்லோகங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கும் போது. இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர் அப்படின்னதுங்க அர்ஜுனர் சொல்லிட்டாங்க. எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம், வெறுமனே போரிடுவாயாக. ஜஸ்ட் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் அர்ஜுனர் மூலியமா செயல் பண்றாங்க, அவ்வளவுதான் சரிங்களா. அதுவும் இல்லாம எப்பயுமே பக்தனை வந்து உயர்த்தி குளோரிஃபை பண்ணது பகவானுக்கு ரொம்பவே விருப்பம் சரிங்களா. அப்ப போரிடுவாய், உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்து விடுவாய் அப்படின்றதையும் இங்க பகவான் குறிப்பிடுறாங்க. திருதராஷ்டிரனிடம் சஞ்சயன் கூறினார், மன்னா, முழுமுதற் கடவுளிலிருந்து இத்தகு உரையை கேட்ட அர்ஜுனர் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினார். திருதராஷ்டிரன் சஞ்சயனும் இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லியாச்சு இல்லைங்களா. ஜெயத்ரதன், கர்ணர் எல்லாருமே அழிய போறாங்கன்றத அவங்களும் கேட்டுக்கிட்டாங்க. இந்த மாதிரி சொல்லிட்டு அர்ஜுனர் வணங்கினாங்க. மிகுந்த பயத்துடன் குரலை தழுதழுத்த வண்ணம் அவர் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூற தொடங்கினார். அர்ஜுனர் பிரேயர்ஸ் பண்ண போறாங்க அப்படின்றதையும் திருதராஷ்டிரன் சஞ்சயன் குறிப்பிடுறாங்க. மத்தாஜி 11.36 37 38. Yes, Mataji. Geeta Mataji, Hare Krishna.
Hare Krishna Mataji. Arjuno vacha istane Rushikesha tava pragatya jagat prahu ishyat nu rachyate rahamsi pidani tisho travanti sarve namasyanti cha siddasanga kasmat cha tena namaran mahatman karyase brahmano ipyati karte ananta devasha jagan nivasa tvam aksharam tasmat tam param yat tvam adideva purusha puranas tvam asya vishvasya param nidanam vetasi vedyam cha param cha dama tvaya tadam vishwam anantaroba. Hare Krishna Mataji. அர்ஜுனர் கூறினார், புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகிறது. பகவானை பத்தி என்ன கேட்டால் நமக்கு என்ன ஏற்படும்? அமைதியும் சந்தோஷமும் ஏற்படும். கேட்க கேட்க அழுக்காம இருக்கும், நமக்கு சந்தோஷத்தையும் கொடுக்கும். சரிங்களா? அப்ப பகவான் நாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகிறது. பக்தன் சொல்றாங்கன்னா அது கண்டிப்பா உண்மையாதான் இருக்கும். ஏன்னா அதை அவங்க அனுபவிச்சிருப்பாங்க இல்லைங்களா? அதனால அர்ஜுனர் இந்த ஸ்லோகத்தில் சொல்றது நிதர்சனமான உண்மை. உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகிறது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். பகவானை பத்தி கேட்க கேட்க நமக்கு என்ன ஏற்படும்? இவ்வளவு உயர்ந்த பகவான் மேல யாருக்காவது விருப்பம் இல்லாம போகுமா? கண்டிப்பா எல்லாருக்குமே விருப்பம் இருக்கும் இல்லைங்களா? அப்ப பற்றுதல் கொள்கின்றனர். சித்தர்கள் மரியாதையுடன் உண்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். யாருக்கு பகவான் மேல விருப்பம் ஏற்படும், பற்றுதல் ஏற்படும்? யாரெல்லாம் பக்தி மார்க்கத்துல சத்துவ குணத்துல இருந்து வாழ்க்கைய தபஸ் வாழ்க்கையா எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பகவான் மேல பற்றுதல். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அதுதான் வித்தியாசம். தேவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த ஒரு முடிவையும் அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா குரு மூலியமா பிரம்மா மூலியமா பகவான் சொல் பேச்சு கேட்டு அவங்க செயல்படுவாங்க. ஆனா அசுரர்கள் என்ன பண்ணுவாங்க, தன்னோட இஷ்டப்படி யார் பேச்சும் கேட்காம செயல்படுவாங்க. அதனாலதான் எப்பயும் தேவர்களுக்கு அனுகிரகம் எப்பயுமே கிடைக்கும் இல்லைங்களா? அப்ப அதுவும் இல்லாம அவங்க சத்துவகுணத்துல இருப்பாங்க. ரஜோகுணம் தமோகுணம் அப்படின்றது இருக்காது, சத்துவகுணத்துல இருக்கிறவங்களா இருப்பாங்க. அப்ப சித்தர்கள் மரியாதையுடன் உண்மை வணங்கும் அதே சமயத்தில் அப்ப பகவான் மேல யாருக்கு பற்று ஏற்படாதுன்னா, யாருக்கெல்லாம் அசுர குணம் இருக்கோ அந்த நிலைப்பாட்டில் உள்ளவங்களுக்கு பகவானை பார்த்தா பயம் ஏற்படும். சரிங்களா? அசுரர்கள் அச்சமற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. மகாத்மாவே, பிரம்மாவை விட சிறந்தவரே, நேரே ஆதி படைப்பாளர். ஏன்னா இந்த உலகத்தை படைக்கிறது பிரம்மா, கிரியேட் பண்றது பிரம்மா இல்லைங்களா? அப்ப சிலவங்களோட எண்ணம் என்ன இருக்குன்னா, பிரம்மா உலகத்தை படைப்பாங்க, விஷ்ணு பாதுகாப்பாங்க, சிவபெருமான் அழிப்பாங்க அப்படின்றத அந்த ஒரு நிலைப்பாட்டுல இருப்பாங்க இல்லைங்களா? அப்போ பிரம்மா விட சிறந்தவரே, நீங்களே ஆதி படைப்பாளர். ஆனா பிரம்மாவையும் உருவாக்குறது யாரு? பகவான் இல்லைங்களா? அவங்க நாபில இருந்துதான் தாமரை மலர் அதுல பிரம்மா உருவாக்குவாங்க. எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, எல்லா தேவர்களுக்கும் உயர்ந்த தேவன், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், அகிலத்தின் அடைக்கலமே, எல்லாருடைய அடைக்கலமும் பகவானோட திருமேனி, வைகுண்டம் கோலோகம் இல்லைங்களா? அப்ப அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம். இந்த எல்லாமே சிருஷ்டி ஆகியிருக்கு அப்படின்னா எல்லாத்துக்கும் காரணம் பகவான். இந்த ஜட தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்துல இந்த ஜட உலகத்திலிருந்து விலகி தெய்வீகமான நிலைப்பாட்டுல உள்ளவங்க, குணங்கள் எதுவும் இல்லாம தெய்வீகமான நிலைப்பாட்டில் உள்ளவங்க பகவான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். நீரே ஆதி தேவர், புருஷர், மிகவும் பழமையானவர், படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம், அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும். எல்லாமே தெரியும், பிரசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர், அதே மாதிரி அறியப்பட வேண்டியவரும் அப்படிப்பட்ட உயர்ந்த பகவானை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுதான் முதன்மை இல்லைங்களா? அப்ப பகவானை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். பௌதீக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது தெய்வீகமான முக்தி அந்த நிலைப்பாடுல பகவான்கிட்ட தான் கிடைக்கும். எல்லையற்ற ரூபமே, பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளேன். அந்த சின்ன ஒரு தேஜஸ் மூலமா பிரபஞ்சம் முழுக்கவும் பகவான் என்ன பண்ணிருக்காங்க, பரவி இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். மாதாஜி 11.41-42 ஸ்லோகங்கள். Yes, Mataji. Janikram Prabhuji, Hare Krishna.
Hare Krishna Mataji. 41, 42. Skedi Matva Prasavam Yaduttam Ye Krishna Ye Yadava Ye Sagedi Ajanada Mahimanam Tavedam Maya Prayena Vahabi. எனது உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா யாதவா நண்பனே என்றெல்லாம் நான் உம்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். யச்சாவ ஆசாத் தமசத்ருதோ அசி அசி விகார ஷையா சன போஜனேஷி ஏகோ அதவாப்யச்சுத தத் சமஷம் தத் சஷாமயே துவாம அமப்பிரமேயம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும், ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும், அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். இழிவடைந்தவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பதாக. ஹரே கிருஷ்ணா மாதா. ஸ்லோகத்துல அர்ஜுனருக்கும் பகவானுக்கு என்ன சம்பந்தம்? நட்பின் உறவு இல்லைங்களா? நட்பின் உறவுனாலே கிண்டல் கேலி எல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அதெல்லாம் நல்லபடியா அர்ஜுனருக்கு ரொம்பவே சுக்ருத்தி, அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப இப்ப விஸ்வரூபத்தை பார்த்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டா தெரிஞ்சவங்க இப்ப எப்படி இருக்காங்க? பிரம்மாண்டமா விஸ்வரூபத்துல பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு பயம் கலந்து அந்த பக்தி இருக்கு இல்லைங்களா? அதனால அவங்க பிரேயர்ஸ் பண்றாங்க. உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல், இவ்வளவு பெருமைகள் உள்ள பகவான் இல்லைங்களா? கிருஷ்ணா யாதவா நண்பனை என்றெல்லாம் நான் உண்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். பித்தத்தினாலும் பிரேமையினாலும் நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். அறியாம செஞ்சுட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி குழந்தை மாதிரி வேண்டிக்கிறாங்க. பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும், ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும், எவ்வளவு உன்னதமான பிராப்தம் பாருங்க. நல்ல கேளிக்கையா பகவான்கிட்ட ஃபன்ஃபுல்லா அவங்க இருந்திருக்காங்க. ஒரு படுக்கையில் படுத்திருக்காங்க, அப்புறம் உணவு இருந்திருக்காங்க இல்லைங்களா? அப்ப சில சமயங்கள்ல அவங்கள கிண்டல் பண்ணிருக்காங்க, தனியாவோ இல்லைன்னா நண்பர்களுக்கு மத்தியிலோ அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இழிவடையாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக சரிங்களா, இந்த மாதிரி குற்றங்களை நான் பண்ணிருக்கேன், அதுக்காக என்னையும் மன்னிச்சிருங்க அப்படின்றத பகவான்கிட்ட கேட்டுக்கிறாங்க. மத்தது 11.45 ஸ்லோகம். Yes, Mataji. Sivakami Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji. Atrushta purvam krishishdo asmi drishtva payena cha pravyadidam mano me dat eva me darshaka deva rupam prasida devesha jagannivasa. Hare Krishna Mataji. நான் என்றும் கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பக்கம் மகிழ்ச்சி, ஏன்னா இவ்வளவு உயர்ந்த விஸ்வரூபத்தையும் பார்த்திருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்புகிறது. அதே சமயத்துல அந்த இயல்பான அந்த நட்பின் முறையில் உள்ள அந்த பகவானை அவங்க பார்க்காம இருக்காங்க இல்லைங்களா? அப்போ இந்த பிரம்மாண்டமான உருவம் அவங்களுக்கு பயத்தை ஏற்படுத்துது. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள்வீராக. மறுபடியும் அந்த இயல்பான கிருஷ்ண உருவத்துல பார்க்க விருப்பப்படுறேன், அதை நீங்க எனக்கு அருள் புரிங்கன்றத பகவான்கிட்ட வேண்டிக்கிறாங்க. மத்தது 11.46, 48, 49. Yes, Mataji. Geeta Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji. Gridinam Gadinam Chakra Astam Ichchami Tvam Drishtum Aham Tadaiva Tenaiva Rubena Sadurpujene Sagasra Paho Bhava Vishwamurte. Na deva yajnat yayanair na danair na cha kriyapir na tabobir ukrai evam rupa shakya aham rulohe drishtim tvad anyane guru pravira. Hare Krishna Mataji.
மாதாஜி 49. ஓகே மாதாஜி. மாதேவ்யதா மாச்சா விமுடா பாவோ திருஷ்ட்வா ரூபம் கோரம் ஈத்ரும் மாமேதம் யாபேதபி பிரித மன புனஸ்த்வம் தத் ஏவ மே ரூபம் இதம் பிரபவ்ஷ்ய. ஹரே கிருஷ்ண மாதாஜி. விஸ்வரூபமே 1000 கரங்களை உடைய இவன் தாயின் மூடத்துடனும் கையில் சங்கச்சக்கரம் கதை மற்றும் சாமனை விளங்கும் உன்னது 4 கை உருவில் உண்மை காண நான் விரும்புகின்றேன். அதாவது சங்கச்சக்கர கதையாகவும் விருப்பப்படுறேன் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. சரிங்களா? உண்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன். குருவம்ச வீரர்களில் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதில்லை. ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ யாகங்களை செய்வதாலோ தானத்தாலோ புண்ணிய செயலாலும் கடும் தவத்தினாலும் எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாது. பார்ப்போம். எப்பயுமே இந்த விஷயங்கள் நம்ம பார்ப்போம். பக்தி அப்படின்றதுதான் சிறந்தது. பக்தி செய்வதனால நமக்கு நம்ம கடைபிடிச்சோம், தவங்கள் செஞ்சா என்னென்ன பலன்கள் கிடைக்குமோ அதெல்லாம் பக்தியிலே கிடைக்கும்ன்றதையும் பார்த்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி வேதங்கள் படிப்பதாலோ யாகங்கள் செய்வதாலோ தானம் தர்மம் இதெல்லாம் செய்வதனாலோ நம்ம பகவானை பார்க்க முடியாது. எப்படி பார்க்க முடியும்? நம்ம பக்தியின் மூலியமா தான் நம்மளால பார்க்க முடியும். அப்ப பகவானை பார்க்க உணர இதெல்லாம் நமக்கு என்ன தேவை? பக்தி தான் பிரதானம். சரிங்களா? அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் அதே மாதிரி இந்த விஷயங்கள்னால கிடைக்கிற பலன்களும் பக்தியை செய்யறதுனாலே நமக்கு கிடைச்சிடும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுட்டு வரோம் பல ஸ்லோகங்கள்ல. சரிங்களா? அப்ப இந்த ஸ்லோகத்துல பிரதானமா எதை சொல்லியிருக்காங்க? எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாது. இந்த மாதிரி வேதத்தை படிச்சோ யாகம் செய்தோ தானம் தவம் புண்ணிய செயல்கள் செஞ்சாலுமே இந்த விஸ்வரூபத்தை பார்க்க முடியாதுன்றத பகவான் குறிப்பிடுறாங்க. எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். இனி அது முடிவு பெறட்டும். என் பக்தனே, எல்லா குழப்பங்களிலிருந்தும் விடுபடுவாயாக. நமக்கும் சேர்த்து. சரிங்களா? அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம். பகவான் சங்கச்சக்கர கதாதரிய அழகான திருவுருவத்தையும் அர்ஜுனருக்கு காமிப்பாங்க. மாதாஜி 11.50 ஸ்லோகம். Yes, Mataji. Janikraman Prabhuji, Hare Krishna. हरे कृष्ण माताजी. संजय उवाच इत्यर्जुनं वासुदेवस्तदात्वा स्वहं रूपं दर्श्यम् आसपूयः आश्वासयाम् आससबीजं येनं भूत्वा पुनः सौम्य वपुर् महात्मा. திருராஷ்டிரன் சஞ்சயன் கூறினான், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவையும் இறுதியில் 2 கரங்களுடனான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப பகவானோட ரூபங்கள் எல்லாத்தையுமே சஞ்சயன் திருதராஷ்டிரர் சொல்றாங்க. எப்படி என்னெல்லாம் சொல்றாங்க? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவையும், அப்போ 400 ஃபார்ம்லயும் தரிசனம் கிடைக்குது. இறுதியில் 2 கரங்களான கிருஷ்ண உருவத்திலையும் தரிசனம் பகவான் கொடுக்குறாங்க அப்படின்றத சொல்றாங்க. அச்சமுற்று இருந்த அர்ஜுனரை உற்சாகப்படுத்தினார் அப்படின்றதையும் குறிப்பிடுறாங்க. மாதாஜி 51, 52 ஸ்லோகங்கள். Yes, Mataji. Sivakami Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji. Arjuna uvacha दृष्ट्वेदं मानुषं रूपं तव सौम्यं जनार्दन इदानीम् अस्मि संवृत ससेदा प्रकृतिं कदः. 52 இருக்கு. श्री भगवान उवाच सुदुर्दर्शम् इदं रूपं दृष्टवान् अशीयन् मम देवा अप्यस्य रूपस्य नित्यं दर्शनकाङ्क्षिणः. हरे कृष्ण माताजी.
இப்ப பாத்தீங்கன்னா 51 ஸ்லோகத்துல கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனர் கூறினார், ஓ ஜனார்தனா, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. கிருஷ்ண உருவத்துல பார்த்ததும் மறுபடியும் இயல்பு நிலைக்கு அமைதி அடைஞ்சு இயல்பு நிலைக்கு வந்திருக்காங்க. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன் அப்படின்றத அர்ஜுனர் குறிப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் 52வது ஸ்லோகத்துல புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனதன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் கிருஷ்ண உருவம் சரிங்களா, காண்பதற்கு மிகவும் அரிதானது. ஏன்னா தேவர்களும் பகவானை பார்க்கடல்ல போயிட்டு வழிபாடு பண்ணுவாங்க இல்லைங்களா. ஏதும் குறைகள் இருந்தது, ஏதும் கஷ்டங்கள் இருந்தா தேவர்கள் என்ன பண்ணுவாங்க, பகவானை வழிபாடு பண்ணுவாங்க. அப்பயும் அவங்க எந்த ரூபத்தில் தான் பார்க்க முடியும், அவங்கள நாராயண சுரூபத்தில் தான் அவங்களால பார்க்க முடியும் இல்லைங்களா. அப்ப இந்த உருவம் கிருஷ்ண உருவத்தில் காண்பதற்கு மிகவும் அரிதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்பொழுதும் நாடுகின்றனர். இந்த உருவம் தான் யாருக்குமே கிடைத்தற்கரியதான உருவம், அதாவது ரூபம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. மத்தஜி 11.54 ஸ்லோகம். Yes, Mataji. Geeta Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji. Bhaktaya ananyaya shakya aham evam vito arjuna jnatum drishtum cha tatvena praveshtum cha parantava. Hare Krishna Mataji. எனதன்பு அர்ஜுனா, உன்முன் நிற்கும் என்னை கலங்கமற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்ற நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றி உண்மையின் ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம் சரிங்களா. அப்ப இந்த ரூபம் பகவானோட ஸ்வரூபம், கிருஷ்ண ரூபம், திருவுருவம், அதை பார்க்கறதுக்கு கலங்கமற்ற பக்தி அது ரொம்பவே தேவை. அது அந்த விஷயத்தை தான் நம்ம இந்த ஸ்லோகத்துல இருந்து தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. இது போன்ற நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றி உண்மையின் ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும். பகவானை புரிஞ்சிக்க, பகவானை அடைய நமக்கு என்னவே பிரதானம், தூய பக்தி அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மத்தஜி 11.55 ஸ்லோகம். Yes, Mataji. Mad karma krun mad paramu mad bhakta sangha varchitah nirvaira sarva bhuteshu yasamam eti pandava. Om Tat Sat Iti Srimad Bhagavad Gitasu Upanishadsu Brahma Vidyayam Yoga Shastre Shri Krishna Arjuna Samvade Vishwarupa Darshana Yogo Nama Ekadashodhyayah Sarvam Shri Krishna Arpanamastu. Hare Krishna Mataji. எனதன்பு அர்ஜுனா, எவனொருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, தூய பக்தி தான் பிரதானம், பார்க்க, அடைய, புரிஞ்சுக்க சரிங்களா. அப்ப தூய பக்தி தான் பிரதானம்ன்றது தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப எவனொருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பலநோக்கு செயல்கள், பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள் மற்றும் மன கற்பனைகளின் கலக்கங்கள், மன ஊகங்கள் இருக்குங்களா, மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ் சொல்லுவோம், இது சரியா தப்பா, அர்ஜுனர் 1வது அத்தியாயத்துல இருந்தாங்க இல்லையா அந்த நிலைப்பாடு. அப்ப மன கற்பனைகளின் கலக்கங்களில் இருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகின்றானோ, பகவானுக்காக செயல், நமக்காக ஒரு செயல், பகவானுக்காக ஒரு செயல்ன்றது இல்ல, பகவானுக்காக செய்யற செயலும் நம்ம செயலும் ஒன்னா இணையணும், அதுதான் பெர்ஃபெக்ஷன் ஓகேங்களா. அப்ப எனக்காக செயல்படுகின்றானோ, இப்ப அர்ஜுனன் சத்திரியன் போர், ஆனா பகவானுக்காக, தர்மத்துக்காக, அந்த நிலைப்பாட்டுல நம்ம செயல் பகவான் செயல்ன்ற தனியா இல்லாம ரெண்டுமே ஒன்னா இருக்கிறது. என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ, பகவான் ரொம்ப பொசசிவ், அவங்கள மட்டும் நம்ம இலக்கா வச்சு நம்ம வாழ்க்கை நம்ம வாழணும். மற்றும் எல்லா உயிரினங்களிலும் நண்பனாக வாழணும். அதுக்காக மத்த யாரும் வேண்டாம் எல்லாரையும் விட்டுடலாமா, கிடையாது. பகவான் அங்கேயும் என்ன சொல்றாங்க, எல்லார்கிட்டையும் நம்ம நட்போடு அன்போடு இருக்கணும். அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகின்றான். இது ஃபார்முலா, பகவானை அடையும் மார்க்கம் இதுல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எவனொருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பக்தி சேவை 9 வகையான பக்தி சேவை பார்த்தோம் இல்லைங்களா. பக்தி சேவையில் ஈடுபடுறது, பலநோக்கு செயல்கள், பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடாது எந்த செயலையும், மன கற்பனைகள், எதுவும் இது சரியா தப்பா அப்படின்ற மாதிரிலாம் குழப்பங்கள் சரிங்களா, அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில இல்லாம இருக்கணும். அப்ப இதுல இருந்து முற்றிலும் விடுபட்டு, பலநோக்கு செயல்கள், மன கற்பனைகள் கலக்கங்களில் முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகின்றானோ. அப்ப என்ன மாதிரி செயல் இருக்கணும், பகவானுக்கான செயல்கள். அதுலயும் நம்மளுக்கு குழப்பங்களும் நம்மளுக்கு போயிடும் இல்லைங்களா, என்ன மாதிரி செயல் பண்ணணும் அப்படின்றது நம்மளுக்கு தெளிவு வருது.
அப்ப நம்மளுக்கு குழப்பங்களும் இருக்காது. அப்ப எனக்காக செயல்படுகின்றானோ, பகவானுக்கான செயல். என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக, பகவானே இலக்கா. ஏன்னா ஆத்மாவோட இலக்கு நித்தியமான ஆத்மா, நித்தியமான பக்தி, நித்தியமான பகவான். இந்த நிலைப்பாட்டுல நம்ம வாழ்க்கையை நம்ம வாழும்போது பரம இலக்கு நமக்கு என்ன? பகவான் தான். ஜட உலகத்துல வேற ஏதாவது இலக்கு வச்சிருந்தோம்னா அது இந்த பிறவியோட முடிஞ்சிடும். அதை அடையறதுக்காக நம்ம கர்மங்கள் செய்வோம். அப்ப அது நமக்கு கர்ம பலனை ஏற்படுத்தும். மறுபடியும் பிறப்பிறப்பு நம்ம வந்துருவோம். ஆனா நம்மளோட மார்க்கம் இனிமே எப்படி இருக்கணும்? நிலையில்லாத உடலை விட்டு ஆத்மா, நிலையான ஆத்மா மேல நம்ம நிலை நிறுத்தி ஆத்ம வழியில நம்மளோட வாழ்க்கையை வாழும்போது, பக்தி பண்ணும்போது பகவானை நம்ம அடைவோம். அப்ப பகவான் தான் ஆத்மாவுக்கு இலக்கு இல்லைங்களா? என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களிடத்திலும் நண்பனாக உள்ளானோ. அதே சமயத்துல எனக்கு யாருமே வேணாம், இந்த உலகமே வேண்டாம், நான் தனியா இருந்துக்கிறேன் அப்படின்னு இல்ல. எல்லார்கிட்டயும் நம்ம எப்படி இருக்கணும்? அன்போட நட்போட பழகணும். யாருக்கும் கஷ்டம் வந்து நம்ம அவங்களுக்கு நன்மைகளையும் செய்யணும். இந்த நிலைப்பாட்டில் நம்ம இருக்கணும். அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகின்றான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதுதான் ஃபார்முலா. சரிங்களா? இதோட நம்ம 11வது அத்தியாயம் விஸ்வரூப யோகத்தை நம்ம நிறைவு செய்யறோம். நாளைக்கு நம்ம பக்தி யோகம், பிரத்யேகமா பக்தி யோகத்தை நம்ம 12வது அத்தியாயத்துல பார்க்கலாம். வாஞ்சா கல்பத்தருப்பஷ்ய கிருபா சிந்து பையவச்ச பத்திதானாம் பாவனேப விஷ்ணு நம அனந்த கொடி வசந்தி ஸ்ரீல கிருபா திஜய். ஹரே கிருஷ்ணா.